ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மாவின் சீக்ரெட் ட்ரிக்ஸ். இது அம்மாவின் கைமணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பேட்டர் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு சில ட்ரிக்ஸை யூஸ் பண்ணால் மட்டுமே தான் இது கரெக்டாக நமக்கு கிடைக்கும். என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இட்லி மாவு அரைக்கிறது மிகப்பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிகினர்ஸ்க்கு ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். எனக்கு ஒரு 3 வருஷமாக இது கரெக்டாக கிடைக்கல. என்னென்ன மெஷர்மெண்ட்டு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நான் என்னென்னலாம் ட்ரிக்கு இருக்குங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த படியால் 2 படி அளவுக்கு இட்லி குண்டு அரிசி ரேஷன் ரைஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே படியால் பாதி அளவுக்கு இட்லி புழுங்கரிசியில் நீட்டாக இருக்கும், கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அந்த அரிசி எடுத்திருக்கேன். இட்லி பச்சரிசி எடுத்து 3 படி அளவுக்கு நான் கொடுத்துட்டேன். இதை நல்லா ஒரு 4-5 தடவை தண்ணி ஊற்றி அலசிடுங்க. பக்கத்தில் ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு ஒரு டம்ளரில் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தோல் உளுந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கைப்பிடி அளவுக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 4-5 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா களைஞ்சி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லா எடுத்துக்கிட்டு வந்துடும். உங்களோட இட்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக நமக்கு கிடைக்கும். ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். பக்கத்தில் இருக்க உளுந்தில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஊற வைக்கிறதுல கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை தண்ணி ஊற்றி தான் நீங்கள் ஊற வைக்கணும். வார்ம் வாட்டராகவோ இல்லைன்னா சுடுதண்ணியாவோ ஊற்றி ஊற வச்சிடாதீங்க. சுடுதண்ணின்னா நீங்கள் அடுப்பில் வச்சு வைக்க போகிறதில்ல. நீங்கள் பைப்பில் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் இருந்ததுக்கப்புறம் தண்ணி சூடாக கிடைக்கும். அந்த தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வைக்கக்கூடாது. நல்லா தண்ணி ஜில்லுன்னு இருக்கும். அதே போல் வாஷ் பண்ணுறப்பையும் தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம உளுந்து எப்படி அரைக்கணுங்கிறத பார்த்துடலாம். உளுந்து அரைக்க நான் என்னென்ன ட்ரிக்லாம் ஃபாலோ பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் உளுந்து தான் போடுவேன் கிரைண்டரில். சில பேர் அரிசி போட்டு உளுந்து போடுவாங்க, நான் உளுந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டுருவேன். சில பேருக்கு சின்ன கிரைண்டராக இருக்கப்போ பார்த்தீங்கன்னா மோட்டரும் கல்லோ சீக்கிரம் ஹீட் ஆகிடும். ஹீட் ஆகாமல் இருந்தால் மட்டுமே தான் உங்களோட உளுந்து நல்லா புதுன்னு நல்லா நிறைய கிடைக்கும். சில பேருக்கு உளுந்தே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரிக்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உளுந்து நல்லா கிடைக்கும். உளுந்து நீங்கள் ஊறப்படுறப்ப தோல் உளுந்தாக இருந்தால் ஒரு கைப்பிடி எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாஷ் பண்ணி எடுக்கிறப்ப அது ஈவனாகிடும், கரெக்டான மெஷர்மெண்ட் வந்துடும். உளுந்தெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுட்டு நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 ஐஸ் க்யூப் போடுவேன். ஐஸ் க்யூப் போட்டுட்டு ஐஸ் வாட்டர் தெளிப்பேன். இல்லைனா பானை தண்ணி தெளித்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆட்டுவேன். இந்த மாதிரி புது நல்லா பொங்கி வரும். இதுதான் கரெக்டான பதம். நல்லா ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கப்பில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டிங்கன்னா மாவு நல்லா மிதக்கும். இல்லைனா தண்ணி நல்லா கையை நினச்சிட்டு மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் மாவு ஒட்டாது. இது கரெக்டான பதம். அரை மணி நேரம் நல்லா ஆட்டிட்டு உங்களோட எந்த பவுலில் மாற்றணுமோ கொஞ்சமாக எடுத்து அப்படி தொப்புன்னு போட்டிங்கன்னா கட்டியாக விழுகும். அந்த மாதிரி கரெக்டாக எடுத்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு பக்காவாக ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இந்த மாதிரி ரெடி பண்ணால் கண்டிப்பாக உங்களோட இட்லி தோசை சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு இட்லி தான் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும், கரெக்டாக வராது. இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். அடுத்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசியும் போட்டு நல்லா அரைக்கலாம். அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைக்கக்கூடாது, கண்டிப்பாக ரவை பதத்தில் அரைக்கணும். அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உளுந்த பாருங்கள், எடுத்துட்டு துப்புன்னு போடுறப்ப பாருங்கள் அப்படியே விழுகுது பாருங்கள். இந்த கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருந்தால் போதும். அரிசியும் ஒரு 3/4 அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடணும். இந்த உப்பு மெஷர்மெண்ட்லாம் தெரியலன்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கரெக்டாக மாவுக்கு அரைக்கிறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவை பதத்தில் எடுக்கணும். நல்லா மைய அரைக்கக்கூடாது, ரவை பதம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தோசையும் நல்லா கிடைக்கும், இட்லியும் நல்லா கிடைக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சு விட்டு தான் அரைக்கணும். கண்டிப்பாக ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி தான் யூஸ் பண்ணணும். கடைசியாக ஒரு டம்ளர் தண்ணி கிரைண்டரில் ஊற்றி நல்லா ஓட விட்டுட்டு திரும்ப அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறோம். இது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய கடைசி ட்ரிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவை நல்லா உள்ள கையை விட்டு தூக்கி டப்புன்னு அடிக்கணும். அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மாவு உளுந்தும் அரிசியும் ஒன்னோட ஒன்றா கலக்கும். அப்போ தான் நீங்கள் இட்லி ஊற்றுறப்பையும் சரி தோசை ஊற்றுறப்பையும் சரி ஈவனாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கீழே அரிசி மாவு தங்கிரும், மேலே உளுந்து மாவு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் அப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு இருப்பீங்க கரண்டி போட்டு கிண்டுறதுக்கு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக இருக்கும். இதை ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வெளியில் வச்சுட்டு கூட ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லை ஸ்ட்ரெயிட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி. கண்டிப்பாக இந்த மாவு ஃபுல்லாக நீங்கள் முடிக்கிற வரைக்கும் மாவு புளிக்கவே புளிக்காது.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக்கெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலைன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மாவு ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா வலிச்சு ஓரெல்லாம் வலிச்சு விட்டுட்டு லிட்டு போட்டு மூடிட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். இதில் 3/4 அளவுக்கு வந்து நான் வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக வந்து ரைஸ் ஆகி வரும். நீங்கள் காலையில் உடனே ஊற்றணும்னா நீங்கள் வெளியில் ஒரு 2-3 கரண்டி எடுத்து வச்சு கூட இட்லி ஊற்றலாம். இப்போ இட்லி ஊற்றி எடுத்து காமிக்கிறேன். பாருங்க நல்லா வெள்ளையா இருக்கு பாருங்க. ரேஷன் ரைஸ்ல ஊத்துன மாதிரி இல்லை பாருங்க. சூப்பரான புசு புசுன்னு ஒரு இட்லி, மல்லிகைப்பூ இட்லி கிடைச்சிருச்சு. அடுத்து நம்ம தோசையும் ஊற்றி பார்க்கலாம். நல்ல கிறிஸ்பியான ஒரு தோசை கிடைக்கும். உங்களுக்கு தண்ணியா இருக்கு, கொஞ்சம் கெட்டியா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு மெஷர்மெண்ட் தெரியாதுன்னா நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி உப்பு நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இது கண்டிப்பா பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல இது வரைக்கும் உங்களுக்கு மாவு கரெக்டா வரலன்னா இந்த ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா சூப்பரா வரும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. என்னோட ட்ரிக்ஸ் எல்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு புதிய வீடியோல நம்ம சந்திப்போம். தேங்க்யூ. பாய் ஃப்ரெண்ட்.